இடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கன் களைவதான் நட்பு. இந்த குறளோட பொருள் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல ஆடையானது கழண்டும் போது நம்ம கை தன்னால் அதை வந்து பிடித்து நம்ம மனத்தை காப்பாற்றும். அதுபோல் நம்ம நண்பர்கள் துன்ப காலத்தில் இருக்கும்போது தானாக வந்து உதவி செய்வார்கள். நம்ம வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குற நண்பர்களுக்கும் புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கும் நன்றி. லாஸ்ட் அப்லோட் பண்ண வீடியோ பார்த்தீங்கன்னா மழைநீர் எப்படி சேமிக்கலான்றதை பார்த்தோம். அதோட மற்றொரு பாகம் பார்த்தீங்கன்னா சென்னை போன்ற நகரங்களில் மழைநீர் எப்படி சேமிக்கலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் நிறைய பழைய பொருட்கள் இருக்கும். அந்த பழைய பொருட்களை நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா பயன்படுத்தாமல் அதை ஓரங்கட்டி வச்சுருப்போம். அப்படி ஓரங்கட்டின பொருட்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வீணாக போயிருக்கும். அந்த வீணாக போன பொருட்கள்லேருந்து ஏதாவது உபயோகரமாக ஏதாவது பொருளை பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணுறதுக்கு முடியும், கண்டிப்பாக சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்துடலாம். ஏன்னா இந்த வீடியோவோட மிடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ நான் எடுக்கிற கட்டை பார்த்திங்கன்னா மரக்கட்டிலோட சில பார்ட்ஸ் தான். இது பார்த்திங்கன்னா 2 கட்டிலோடது. அந்த கட்டில் பார்த்திங்கன்னா அதோடய கால்லாம் ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. ஸோ அதனால் இது யூஸ் இல்லாமல் ஓரமாக தான் இருந்துச்சு. இந்த கட்டையை வச்சு எதாவது பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த கட்டை மேலே இருக்க பெயிண்ட்ஸை முதல்ல பஃப் பண்ணி எடுத்துக்கலாம். பஃபிங்னா இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தெரியும், பட் ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பண்ணும்போது. இந்த 4 கட்டையும் பண்ணுறதுக்கு எனக்கு 3 ஹவர்ஸ் கிட்ட ஆச்சு. ஸோ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 18 மினிட்ஸ் மொத்தம் எடிட் பண்ணி முடித்த பிறகு. பட் அதை வந்து 12 மினிட்ஸ்க்குள்ளே முடிக்கணுன்றதுக்காக ரொம்ப ஷார்ட் பண்ணியிருக்கேன் நான். இப்போ இந்த டஸ்ட்டு பறக்கிறது பார்த்தனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பஃப் பண்ணி அதுலேருந்து அந்த பெயிண்ட்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்றது. இந்த கட்டை பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பஃப் பண்ணியாச்சு. ஸோ நம்ம இப்போ பண்ண போகிற ஷோஃபாக்கான மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் இதை கட்டையை துண்டு துண்டாக வெட்டிக்கிறேன். இந்த கட்டையை கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா ஃபுல் ஸ்ட்ரென்த்தோடு தான் இருந்துச்சு. ஸோ அதனால் இதில் எந்த பாதிப்புமே இல்லை. சில இடங்கள் மட்டும்தான் உடஞ்சிருக்கு, அதையும் நம்ம சரி செஞ்சிடலாம். சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஏன் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இது கட் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என் கையில் கிழிச்சிச்சு. நல்ல வேளை அந்த சேஃப்டி க்ளவ் போட்டனால கையில் எந்த அடியும் படலை. ஸோ அதுக்காக தான் வந்து சேஃப்டிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொன்னேன். அந்த கட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன பீஸாக வெட்டியாச்சு. இப்போ மொத்தம் 8 கட்டை நம்ம எடுத்திருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு 4 கட்டையை பார்த்திங்கன்னா ஸ்கொயராக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு க்ளூ யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுதான் வந்து நம்ம சோஃபாவோட பேஸ். இதுதான் வந்து நம்ம வெயிட் தாங்க போகுது சைடில். இந்த கட்டையோட திக்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் அப்படியே வச்சு நம்ம ஸ்க்ரூ அடிக்க முடியாது. அதனால் ட்ரில்லர் யூஸ் பண்ணிவிட்டு ஹோல் ட்ரில் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா கட்டையிலையும் பார்த்திங்கன்னா அந்த ஹோல் ட்ரில் பண்ணியாச்சு. இப்போ அந்த 2 கட்டையும் பாண்டிங்காக இருக்கிறதுக்காக நான் ஃபெவிகால் வந்து இன்பிட்வீனாக யூஸ் பண்ணிக்கிறேன். அது 2 கட்டையிலையும் தடவிட்டு அதை ஒட்டிட்டு அப்புறம் ஸ்க்ரூ வச்சுட்டு அதில் லாக் பண்ணிவிட்டு அடிச்சிடலாம். இப்போ 4 சைடும் பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ வச்சு லாக் பண்ணியாச்சு. பார்க்கறதுக்கு ஸ்கொயர் மாதிரியே இருக்கும். அதே போல் இன்னொரு ஸ்கொயரும் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ஸ்கொயருக்கு இன்பிட்வீனாக ஒரு கட்டை வைக்கணும். ஸோ அதுதான் நம்ம வந்து ஃபுல் வெயிட் தாங்க போகுது. நம்ம உட்கார்றோம்லே அந்த வெயிட் ஃபுல் அண்ட் ஃபுல் தாங்க போகுது. ஸோ இதுவும் அந்த கட்டிலோட பாகம்தான். ஸோ இதுவும் பஃப் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ கட் பண்ணுற கட்டை பார்த்திங்கன்னா இந்த ஸ்கொயருக்கு இன்பிட்வீனில் வரப்போகுது. ஸோ அதுதான் நம்ம வந்து ஃபுல் வெயிட்டு தாங்க போகுது, நம்ம உட்கார போகிற வெயிட்டை. இது பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கணும் ரெண்டுத்துக்கும் நடுவில். ஸோ அப்படின்னா தான் வந்து நமக்கு ஃபுல் ஸ்ட்ரென்த் கிடைக்கும். இப்போ லெவலை பார்த்துக்கலாம் கரெக்டாக சமமாக இருக்கான்ட்டு. இப்போ அதையும் அதே போல் ஸ்க்ரூ வச்சு நல்லா டைட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஹரிசாண்டலாக வச்ச கட்டைக்கு ஒரு வெர்டிக்கலாக ஒரு சப்போர்ட் கொடுத்துக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கொடுக்கும் அந்த கட்டைக்கு. ஏன்னா நம்ம உட்காரும்போது உடையாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த பேஸ் மெட்டீரியல் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதில் உட்காரத்துக்கான வுட்டு நமக்கு தேவை. இதுவும் பார்த்திங்கன்னா இந்த கதவும் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, 5 இயர்ஸாக அப்படியே தான் இருக்குது. ஸோ இதுவும் விட்டால் வீணாக போயிடும். ஸோ அதனால் இந்த கதவை ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது உடச்செடுக்குதுன்னு பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப நேரமாச்சு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஆணியாக தான் இருந்துச்சு. ஏன்னா அது ஆணி வந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கட்டை உடையிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் பொறுமையாக தான் உடச்சி எடுத்தேன். வீடியோவில் ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக காட்டுறேன். இப்போ ஆல்ரெடி நம்ம கட்டை பஃப் பண்ணோம் பார்த்திங்களா ஆரம்பத்தில், அது பண்ணதுக்கே வந்து ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. பிகாஸ் 3 ஹவர்ஸ் அது கையில் பிடிச்சிட்டே பண்ணும்போது கை ஃபுல்லாக வைப்ரேட் ஆகும். அதனால் நான் வந்து இதை வந்து நான் பஃப் பண்ணுறது வந்து என்னோடய ஆங்கிள் கிரைண்ட் யூஸ் பண்ண போகிறதில்ல. அது கடையில் கொடுத்து மட்டும் பஃப் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றும் அதிகமாக சார்ஜ் பண்ணல, ஜஸ்ட் 50 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணாங்க. பஃப் பண்ண வுட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரெண்டு எண்ட்லையுமே பார்த்திங்கன்னா ட்ரில்லர் வச்சு ட்ரில் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் தான் நம்ம ஸ்க்ரூ வச்சு லாக் பண்ண போகிறோம். இப்போ இந்த 4 வுட்டுமே பார்த்திங்கன்னா இந்த ஸ்கொயராக செஞ்சோம் இல்லையா, அதை வந்து ரெண்டுத்துக்கும் நடுவில் வச்சு தான் ஸ்க்ரூ பண்ண போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். நான் அதை வுட்டை லாக் பண்ணுறதை காட்டல, ஏன்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் காட்டுறேன். ஸோ அந்த ஹோல் ட்ரில் பண்ண 2 ஹோலுக்கும் அந்த டீ மாதிரி இருக்க ஷேப்புக்கும் மேலே வச்சு தான் லாக் பண்ணிடுறேன். இதை நான் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்திங்கன்னா சென்டராக உட்காந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கட்டை ரொம்ப வளைஞ்சிச்சு. ரீசன் பார்த்திங்கன்னா சென்டராக ஒரு சப்போர்ட் இல்லை. அதுக்கு சென்டராக ஒரு சப்போர்ட் நான் கொடுத்துருக்கேன். அது வீடியோவில் காட்டல. வீடியோ எண்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம ஃபிக்ஸ் பண்ண கட்டை எல்லாமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஷேக் இருக்கும். அதனால் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுற மாதிரி க்ராஸாக சில கட்டைகளை வச்சு ஸ்க்ரூ பண்ணிட்டேன். இப்போ இது பழைய வுட்டுன்றனால நிறைய ஆணி இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஹோல்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதனால் இதில் பட்டி யூஸ் பண்ணி ஃபுல்லாக அந்த ஹோலை ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா அதை வந்து லைட்டாக பஃப் பண்ணால் போதும், அந்த ஹோலை ஃபுல்லாக மறைஞ்சிரும். அந்த அப்ளை பண்ண பட்டி எங்கேயும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணிடலாம். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் அந்த 25 வருஷம் கட்டை பார்த்திங்கன்னா எங்கேயுமே டேமேஜ் இல்லை, இந்த ஒரு இடத்த தவிர. இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு எபாக்சி ரெசின் யூஸ் பண்ணி அதை ஃபில் பண்ணிக்கலாம். இந்த எபாக்சி ரெசின் பார்த்திங்கன்னா அது எந்த இடத்துல நம்ம ஊற்றுறோமோ அது அந்த கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு அது ஸ்டோன் மாதிரி மாறிடும். இதை வச்சு நான் 2 வீடியோ பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அதை அப்லோட் பண்ணல. ஃபினிஷிங் எனக்கு சரியாக வராதனால அதை அப்லோட் பண்ணல. மேபி இன் ஃப்யூச்சர் வந்து எபாக்சி ரெசின் வச்சு கண்டிப்பாக ஒரு வீடியோ பண்ணலாம்.
இப்போது அந்த கட்டையில் இருக்க கேப் எல்லாத்தையும் ஊற்றி வச்சு அதுக்கு காயறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டைம் கொடுத்துடணும். இப்போ காஞ்சிருச்சு. காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா அது சரிசமமாக இருக்கிறதுக்காக, அந்த கட்டையோட சரிசமமாக இருக்கிறதுக்காக அது பஃப் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். வுட்டை பாலிஷ் பண்ணும்போது நல்லா ஷைனிங்காகவே இருக்கும். இப்போது நம்ம சோஃபா ரெடி. இப்போது நம்ம வுட்டை வந்து வார்னிஷ் அப்ளை பண்ணி பாலிஷ் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோ கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த மிடில் ஃபிக்ஸ் பண்ண கட்டையை மட்டும் நம்ம காட்டலை. ஸோ அதே போல் தான் நம்ம சைடில் என்ன எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவோம் அதே மாதிரி தான் மிடில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வுட்டை பார்த்திங்கன்னா ஷைன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஷைனிங் ஆகிறதுக்காக தான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியிருக்கேன். நான் இது பார்த்திங்கன்னா 4 to 5 லேயர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கேன். நமக்கு ரொம்ப ஷைனிங்காகவே இருக்கும். இது எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் நம்ம சோஃபா மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் குஷன் கூட போட்டு யூஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். வீட்டில் வேஸ்ட்டாக அந்த பழைய பொருள் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு சோஃபா மாதிரி பண்ணியாச்சு. இந்த வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் நம்ம வீட்டில் ஏதாவது பழைய பொருள் இருந்துச்சுன்னா அதை தூக்கி போடாமல் பயனுள்ள பொருளாக மாற்றலாம்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு பழைய பொருள் இருந்துச்சு, அதை பயன்படுத்தி சோஃபா மாதிரியான ஒரு பொருளை செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இனிமேல் வர வீடியோஸ்லாம் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.